சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை கொடுத்துட்டாங்க, அதை எங்கள் அம்மா செஞ்சாங்க. சூப்பராக இருக்குது, கோழி ஆட்டுக்கறி மாதிரி. பாருங்கள், இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதோட ரெசிபி உங்களுக்கு பயோவில் கொடுக்குறோம். ஃபுல் விளாகாக நல்ல நல்ல சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்கள் மதுரை. அடுத்து சாதம், நாங்கள் பாதியை முடிச்சிட்டோம், பாதி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.